அனைவருக்கும் வணக்கம். நான் வேணி பேசுகிறேன் பிணையங்கலேருந்து. மாய் வெளிச்சம் ஒரு டாபிக் கொண்டு வந்திருக்காங்க. தங்கமா தங்கமான கணவனான்னு. அதில் என்னோடய கருத்து என்னன்னா, தங்கமான கணவன் ஓகேவா. ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, தங்கமான கணவன் நம்மளுக்கு கிடச்சிட்டாங்க, தங்கம் தேவையே இல்லையே. நம்மளை காதல் பண்ணுறதுலேருந்து கடைசி வரைக்கும் 50 வயசோ 60 வயசோ நம்ம கூடயே இருந்தாங்கன்னா, அந்த அன்பு அன்னைக்கு அப்படியே இருந்துச்சுன்னா குறையாம, அதே பெரிய தங்கம், அதே பெரிய டைமண்ட் நம்மளுக்கு. உண்மை தானேங்க. ஏன்னா நம்ம எதிர்பார்க்குறதெல்லாம் அந்த கணவன்கிட்ட கிடச்சிட்டா எந்த பொண்ணும் தப்பான வழிக்கு கூட போக மாட்டாங்க. சில பேர் தப்பான வழிக்கு போகிறது கூட அதில் வாய்ப்பு இருக்குது. அந்த கணவன் காட்டுற அன்பில் நம்ம தப்பான வழிக்கே போக மாட்டோம். சில பெண்கள் இருக்காங்க, அதை யாரையும் நான் குறை சொல்லலை. சில பெண்கள் இருக்காங்க, அந்த அன்பு கணவன்கிட்ட கிடைக்கலனா. ஏன்னா முதல் டைமில் அந்த அன்பு கிடைக்குது, பின்னால் அந்த அன்பு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னு எனக்கும் தெரியல. ஆனால் அது கிடச்சிட்டாங்கன்னா அவங்கள மாதிரி ஒரு பாக்கியசாலி உலகத்திலே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அன்பு என்றைக்கும் குறையாமல் இருக்குது. அந்த கணவன்கிட்ட என்றைக்கும் அந்த அன்பு குறையாமல் இருக்குது. அது பெரிய விஷயம் தானே. நம்மளுக்கு ஒரு முழம் வாங்கி கொடுத்தாலும் இது பெரிய விஷயங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு வரும்போது அன்பாக பேசுகிறது, சண்டை இல்லாமல், அது கிடைக்காது. அன்பான கடமை யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. அது 100க்கு ஒரு ஆளுக்கு தான் கிடைப்பாங்க. அது கிடச்சிட்டாங்கன்னா நம்மள மாதிரி ஒரு பாக்கியசாலி யாருமே இல்லைங்க. அதுதான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த அந்த அன்பு ஒரு தங்கம் மாதிரி. அந்த தங்கம் நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா தோடு தேவையில்லை, சங்கிலி தேவையில்லை, மூக்குத்தி தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லைங்க. தங்கமே நம்மளுக்கு தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்காரே உங்களுக்கு ஒரு தங்கம் தானே. என்ன சொல்கிறீங்க? அது என்னோடய கருத்து, ஒரு சின்ன கருத்து, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.